Hey, y'all, come look at this. இப்ப தோனி தான் வந்து இறக்கி விட்டு போனாரு. இப்ப நம்பர் பாத்தியா? 7ஆம் நம்பர் போட்டு தோனின்னு எழுதிருந்துச்சா? வேற ஒருத்தர் பின்னாடி இருந்தவர் வேற ஒருத்தர், ஓட்டிட்டு போனவர் தோனி. என்னென்ன சொல்றான் பாருங்க. உள்ள பாத்தியா? நான் தோனி கூட போட்டோ எடுத்துட்டு போனேன், அது பாத்தியா? விளையாட போயிட்டு வந்தீங்களோ? விளையாட போயிட்டு வந்தீங்களோ? இவன் கொல்கத்தாவோட இன்னைக்கு மேட்ச். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. இவன் கொல்கத்தாவோட இன்னைக்கு மேட்ச், பிராக்டிஸ் மேட்ச் முடிச்சிட்டு பாய் பாய் டாடா குட் பை கயா. தினேஷ் கார்த்திக் இப்பதான் பாத்துட்டு வந்தேன். டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. ஆமா நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்கு. விராட் ஆர்சிபி தெரியுமா? ஆர்சிபி டீம் தெரியுமா? அவங்களோட இருக்கு நாளைக்கு. நமக்கெல்லாம் வீட்டுல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு. அதான் வாயை குத்துருக்காங்களே. அதேதான். விராட் ஆர்சிபி தெரியுமா? ஆர்சிபி டீம் தெரியுமா? அவங்களோட இருக்கு நாளைக்கு. அமைச்சர் இந்த முறை மாட்டுவான். இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப எல்லாம் ஒன்னால வலிக்கலையே. பிராக்டிஸ் மேட்ச்ரா? நிறைய போறான்டா. பிராக்டிஸ் மேட்ச்ரா? டிவில வந்து ஐபிஎல் போடுறப்ப வரும். ஐபிஎல் போட ஸ்டார்ட் பண்ணோன்னு வருவேன். ஐபிஎல் போட ஸ்டார்ட் பண்ணோன்னு வருவேன். அப்ப அவங்க டீம் என்ன பிராக்டிஸ் தானே, பிராக்டிஸ் மேட்ச் தானே. மறுபடியும் முதல்ல